அன்னைக்கு சாயங்காலம் 6 மணி மாமா நம்ம ஃப்ரீ ஃபயரை போர் அடிக்குதுன்னு ஓபன் பண்ணா ஷார்ட் கன் மேட்ச்னு சொல்லிட்டு புதுசா ஒரு மோட கொண்டு வந்திருக்கானுங்கப்பா. 30 பேரை எவன் போட்டு தள்ளுறானோ அவன் தான் வின்னு சொல்றான் இந்த கரீனாக்காரன். நான் எப்படியாச்சும் ஓடி போய் நிறைய கில் எடுத்து நான் 30 கில் எடுக்க போறேனே. என்ன ஆப்போசிட்ல ஆடு சவுண்ட் எல்லாம் போட்டுட்டு போயிட்டு இருக்கான் இந்த சிவப்பு கலர் ட்ரெஸ் போட்டவன். டேய் தம்பி எங்கப்பா ஓடுற? ஐயோ இவன் பாருங்களேன் வெறி கொண்டு ஓடிக்கிட்டு இருக்கான். இந்த மோட பத்தின டீடைல்ஸ் நான் சொல்லணும்ன்ற அவசியம் இல்ல. எவன் 30 கில் முதல்ல எடுக்கிறானோ அவன் தான் போய் வாங்கிட்டு போவான். யார்கிட்டயும் சொல்லிக்காதீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக கரீனாக்காரன் கிட்ட பேசி ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் கேட்டு வாங்கியிருக்கேன். அது என்னன்னா நம்ம குலதெய்வம் மாரியாத்தா மங்கையர்க்கரசிய மனசுல நினைச்சிட்டு எவன் ஆப்போசிட்ல வந்தாலும் சரி ஷாட்கனை வச்சு அழுத்துன்னு அழுத்தீங்கன்னா அசால்ட்டா போய் அடிச்சிடலாம். இந்த ட்ரிக் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல ஓபின்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. டாடா பாய்.